இதை வளர்த்ததுல இருக்கிறதுலே பெரிய பங்கு உங்களோடது தான். ஆமாங்க, நீங்க ஒவ்வொருத்தரும் கமெண்ட்ல கொடுத்த அட்வைஸ்னால இவ்வளோ அழகான ஒரு உயிர் உருவாகி நம்ம கண்ணு முன்னாடி நிற்குது. அது எல்லாத்துக்கும் கைமாறா இந்த பேர்டுக்கு என்ன பேர் வைக்கலான்ற முடிவை நான் உங்க கையிலே கொடுத்துட்றேன். நம்ம வீட்டில் ஃபர்ஸ்ட்டாக பிறந்த இந்த குட்டிக்கு என்ன பேர் வைக்கலான்றதை நீங்களே கமெண்ட்ஸில் சொல்லுங்க. ஹலோ எவ்ரிவன், இன்னைக்கு டே 25 ஆஃப் நான் லவ் பேர்ட்ஸ் வளர்க்க போறேன். பழைய பாட்டில் பேர்டோட வேஸ்ட் நிறைய ஆயிருச்சு. ஸோ இதில் இருக்க பேர்டு எல்லாத்தையும் வேற பாட்டுக்கு மாத்திட்டு இந்த பழைய பாட்டை க்ளீன் பண்ண போறோம். டெம்பரரியா பேர்டு எல்லாத்தையும் இந்த பாட்டில் தான் விட போறோம். ஃபர்ஸ்ட் இதை நல்லா க்ளீன் பண்ணிடுவோம். பாட்டை வெளியெடுத்ததும் அம்மா பறவையான கிவியும் சேர்ந்து வந்துருச்சு. அதை எடுத்து நம்ம கூண்டுக்குள்ளே விடணும். குட்டிக்கு ஏதோ ஆபத்துன்னு நினைச்சு நம்ம கையை போட்டு பயங்கரமா கடிக்குது. அம்மானா சும்மா இல்லல்ல. கிவியை சேஃபா உள்ள விட்டுட்டு ஒவ்வொரு குட்டியா ரொம்ப கேர்ஃபுல்லா வெளியே எடுக்க ஆரம்பிச்சு. இதுதான் இருக்கிறதுலே மீடியம் சைஸ்டு குட்டி. எப்படி கேர்ஃபுல்லா எடுத்தோமோ அதை விட பயங்கர கேர்ஃபுல்லா உள்ள வச்சாச்சு. இது மீடியமுக்கு அடுத்த ஸ்டேஜில் உள்ள குட்டி. இப்போ வரப்போறவர் தான் இருக்கிறதுலே மூத்தவர். இவருக்கு தான் நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு பேர் வச்சு தனியாக வளர்க்கலான்ற ஒரு ஐடியாவில் இருக்கும். இவர் நம்மளுக்கு பெட்டா ட்ரெயின் ஆவறாரா இல்லையான்னு அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போதான் நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏன்னா இப்போ நம்ம தூக்க போறது கடைக்குட்டி. பார்க்கறதுக்கு எவ்வளவு குட்டியா அழகா இருக்கு பாருங்களேன். இவரை விட சின்னவர் யாருன்னா இவர் தான். ஆனால் நாட்கள் நிறைய கடந்துருச்சு. இவர் பொறிப்பாரோ இல்லையான்னு நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். பழைய பாட்டை எங்கேருந்து கலக்கணுமோ அங்கேயே புது பாட்டையும் மாட்ட போகிறோம். இப்போ நம்ம மாட்டிருக்க டெம்பரரி பாட்டு சைஸில் கொஞ்சம் சின்னதாக இருக்குது. ஸோ பழைய பாட்டை சீக்கிரமாக கழுவி காய வச்சு திரும்ப எல்லாத்தையும் மாற்றணும். க்ளீனான பாட்டில் எல்லாரும் உருண்டு விளையாண்டுட்டு இருக்காங்க. நீங்கள் நம்ம பையனுக்கு ஒரு பேரை செலக்ட் பண்ணி கமெண்ட்டில் போட்டுட்டு நம்ம சேனலையும் மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. டாடா பை பை.